இன்னைக்கு நம்ம பிரியா சமையலில் பார்க்க போகிறது சில்லி சிக்கன். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்கிறேன். சிக்கன் ஒரு 1/4 kg எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு போன்லெஸ் சிக்கனை எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 4 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். மைதா மாவு 1 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம் எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மிளகுத்தூளை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்தது மைதா சேர்த்துக்கலாம். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு இப்போது லெமனை புழிஞ்சு விட்டுறலாம். இது மேலே அப்படி இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சிக்கனில் பரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்து நல்லா மேரினேட் பண்ணி இது அப்படியே ஒரு 45 மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். மேரினேட் பண்ண சிக்கன் இப்போ 45 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. சிக்கன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அப்படியே போட்டுற வேண்டியதான். சிக்கன் எல்லாத்தையும் போட்டாச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே வேக விடுங்க. பரட்டி சிக்கன் நல்லா வெந்துருச்சு. வேறு பிளேட்டில் மாற்றிட்டு எப்படி சாஸ் சேர்த்து பரட்டுறதுன்னு சொல்கிறேன். இப்போ பொரிச்ச சிக்கனை சாஸ் போட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஹீட் ஆனோன்னு வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் பாருங்கள் மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த இதெல்லாம் பெருசாக இருக்கணும். அப்போ தான் அந்த சில்லி சிக்கனுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு சோயா சாஸ் சேர்த்துடலாம். டொமேட்டோ சாஸ் ஊற்றிருக்கேன். அடுத்தது சில்லி சாஸ் ஊற்றுறேன். இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து இந்த அளவுக்கு தண்ணியை கரைச்சி வச்சிருக்கேன். இதை இந்த இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் இப்போ கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்க சிக்கனை இதில் சேர்த்துடலாம். இந்த சாஸ்லாம் போட்டு சிக்கனை மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சுட சாப்பிட வேண்டியதான். நம்ம சுவையான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீடியோ பார்த்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.